ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்ல போகிறேன். மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்ல போகிறேன். என்னென்னா, எல்லாருக்கும் இருமல் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி. அவங்களுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஒரு ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி மார்னிங்கும் ஈவினிங்கும் டெய்லியும் சாப்பிட்டு வாங்க. இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வெதுவெதுப்பான சூடான தண்ணீரை குடிங்க. உங்களுக்கு சீக்கிரத்துலேயே இருமல் சரியாயிடும். இதை நீங்கள் டெய்லியும் ஃபாலோ பண்ணுங்கள், சரியாயிடும்.